வணக்கம் நண்பர்களே, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டிக்கு வந்து இன்ஜின் டீகார்பனேஷன் பண்ணுவது. இன்ஜின் டீகார்பனேஷன்னா என்னென்னா வண்டி இந்த வண்டி வந்து புகை ஜாஸ்தியாக தருது, இன்ஜின் சவுண்டு ஜாஸ்தியாக வருது, பிக்கப் இல்லை, மைலேஜ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால டீகார்பனேஷன் பண்ண வந்துருக்கு. டீகார்பனேஷன் பண்ணால் அதோட நன்மைகள் என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம இன்ஜினுக்குள்ளே இருக்க கார்பன் இருக்குது பாருங்க, இந்த கார்பன் அதிகமாக படிஞ்சாலே நம்ம வந்து இன்ஜினோட லைஃப் வந்து கம்மியாகிடும். இப்போ பார்த்தா ஒரு மேக்ஸிமம் நம்ம தயாரிக்கக்கூடிய இன்ஜின்லாம் இந்தியாவில் தயாரிக்கிற இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த இன்ஜின் பார்த்தா ஒரு 5 லட்சம் கிலோமீட்டர் ஓடுற அளவுக்கு தான் தயார் பண்ணுறாங்க. ஆனால் இந்த கார்பன் படித்தா என்ன செய்யுது, மேக்ஸிமம் 1 லட்சம் 2 லட்சத்துக்கு அதில் வேறு சீக்கிரம் வந்து ஆயில் சாப்பிட ஆரம்பிச்சிட்டு புகை தள்ள ஆரம்பிச்சிது. இதை வந்து நம்ம வந்து கரெக்டாக ஒவ்வொரு ஆயில் சர்வீஸுக்கும் நம்ம டீகார்பனேஷன் பண்ணால் நம்ம கம்பெனிக்காரர் கொடுக்குற அளவுக்கு அந்த இன்ஜின் வந்து கிலோமீட்டர்லாம் ஓடும். அதுமாதிரி மைலேஜும் நல்லாயிருக்கும், பிக்கப்பும் நல்லாயிருக்கும். இன்ஜின் வந்து ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா பழைய வண்டிலாம் பார்த்தா 500 750 ஆர்பிஎம் ஓடும். இப்போ உள்ள சென்சார் வண்டிலாம் பார்த்தீங்கன்னா 800 900 ஆர்பிஎம் வரைக்கும் ஓடும். அது சரியாக அந்த கார்பன் பண்ணிக்கலாம் என்ன செய்யுதுன்னா உங்களுக்கு வந்து இந்த இருதயங்கள் ரன்னிங் ஆகும். அதாவது 900 ஆர்பிஎம் 800 ஆர்பிஎம் 750 ஆர்பிஎம் எடுத்துட்டு வேறு கீழே ஏறி இறங்கும். இதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த டீகார்பனேஷன் போடுறோம். இந்த டீகார்பனேஷன் வந்து பண்ணுறதுனா இப்போ மேக்ஸிமம் பார்த்தா இன்ஜினை பிரித்து தான் பண்ணணும். இன்ஜினை பிரித்து வேலை செஞ்சால் மேக்ஸிமம் 20,000 30,000 செலவாகும். ஆனால் நம்ம இன்ஜினை பிரிக்காமலே வெறும் அரை மணி நேரத்தில் 30 நிமிடத்தில் நம்ம ஹைட்ரஜன் கேஸை வச்சு எந்த ஒரு இன்ஜினை பிரிக்காமலே என்ன ஒன்றா இன்ஜினோட கார்பனை மேக்ஸிமம் 75% 80% நம்ம கிளீன் பண்ணிடுறோம். ஓகேங்களா? இதனால் என்ன செய்யலாம், உங்களுக்கு பிக்கப் நல்லாயிருக்கும். மெயினாக பொல்யூஷன் வராது உங்களுக்கு. ஏன்னா பொல்யூஷன் ஜாஸ்தியாக வந்தால் கன்னியர்கள் ஜாஸ்தியாக வரும், வீசிங் வரும், இந்த ப்ராப்ளம்லாம் இருக்காது. இப்போ வர PX6 வண்டிலாம் பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டம் வந்து அந்த வண்டியிலே வந்துடுது. இதுக்கு முன்னாடி உள்ள வண்டிலாம் நம்ம கம்பல்சரி இது மாதிரி டீகார்பனேஷன் பண்ணோம். இது எப்படி என்ன பண்ணுறோம் வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம டீகார்பனேஷன் பண்ணி ஓடிட்டுருக்கு. ஏற்ற சவுண்டு வந்து பயங்கரமாக வந்து பாருங்கள். இப்போ இன்ஜின் சவுண்டு பாருங்கள், ரொம்ப ஸ்லோவாக ஆடிட்டுருக்கு. இன்ஜின் சவுண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நிதானமாக சவுண்டு குறைவாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தா ஃபஸ்ட்டு இன்ஜின் பயங்கரமாக இப்படி ஆடிட்டு இருக்குது, சேக்கிங் இருக்குது. இப்போ இன்ஜின் சேக்கிங் இல்லை, இதை பாருங்கள். இதில் தான் அந்த ஹைட்ரஜன் கேஸு போயிட்டுருக்கு. பாருங்கள், அந்த மிஷினை பார்க்கலாம். இதுதான் அந்த டீகார்பனேஷன் மிஷினு. இதில் நம்ம ஹைட்ரஜன் கேஸ் தராங்க. உள்ள ஹைட்ரஜன் கேஸு கம்பெனிக்காரங்க வந்து ஒரு லிக்விட் அவங்க ஃபார்ம் பண்ணி போடுவாங்க. அந்த கேஸ் வந்து இது மூலயமா அந்த ஓஸ் மூலயமா போயிட்டு தான் நம்ம இன்ஜினுக்கு இன்லெட் மேனிஃபோல்டுக்கு போகுதுங்க. உங்கள் வண்டிகளாம் டீசல் எந்த ஒரு எரிபொருளை பயன்படுத்தி யூஸ் பண்ணுற இன்ஜினாலும் சரி, பெட்ரோல் வண்டியாலும் சரி, டீசல் வண்டியாலும் சரி, கேஸ் வண்டியாலும் சரி, எந்த வண்டியும் எல்லாத்துக்கும் கார்பன் படியும். அந்த கார்பனை மிக மிக குறைந்த செலவில் மிக மிக குறைந்த நேரத்தில் வெறும் 30 நிமிஷம் உங்களுக்கு இங்கே சென்னை சிட்லா பக்கத்தில் எடுத்து தரோம். உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணி இந்த அட்ரஸ் இந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணி வாங்க, உங்களுக்கு டீகார்பன் பண்ணிடலாம். நீங்கள் எங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் இருந்தால் உங்களுக்கு 50% ஆஃபரில் இந்த டீகார்பனை உங்களுக்கு செய்து தரப்படும். இப்போ ஓடிட்டு இன்னொரு 10 நிமிஷம் முடிஞ்சிடும். இது ஒரு 1/2 hour தான் என்னோட வேலை. இந்த 1/2 hour ஓடி முடியாமல் இருக்கு. A few moments later. இப்போ வந்து இந்த 1/2 hour டீகார்பனேஷன் ஓடி முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம டீ இப்போ கைட்டு போகிறோம். பாப்பா இதை எடுப்பாங்க. வந்து டீகார்பனேஷன் பண்ணியாச்சு. இப்போ நான் ஆக்சல் கொடுக்குறேன். பின்னாடி வந்து புகையில ஃபுல்லாக புகை க்ளோஸ் ஆட பாருங்கள். இப்போ ரேஸ் பண்ணுறேன். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.